நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்பன்றி வளர்ப்பை பற்றி பார்க்குறதுக்காண்டி வந்துடுவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா வீரனாபுரம் அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த அன்னை வந்து ஒரு 200க்கு மேலேயே வெண்பன்றிகள் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி வளர்க்காங்க என்ன ஏன்றதை வாங்க அவங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி தலைமையோடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணே வணக்கம்ண்ணே. உங்களோட பேருண்ணே? என் பேர் தவிடன், டி தவிடன். இது எந்த ஊர்ண்ணே? இது வந்து வீரனாபுரம். வீரனாபுரம் எந்த மாவட்டம்? இது வந்து தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் தாலுகா, திருவேங்கடம் தாலுகா. திருவேங்கடம் தாலுகாத்தில் வீரனாபுரம் அப்படின்ற ஊரில் வந்து நீங்கள் வெண்பன்றி பண்ணையில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எத்தனை வருஷமானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு 7-8 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரிண்ணே. இப்போ நம்மகிட்ட பன்றிகள் எல்லாம் குட்டியெல்லாம் சேர்ந்து எத்தனை உருப்படிகள் இருக்கும்? மொத்தம் ஒரு 150-200 150-200 இருக்கும். மொத்தம் எத்தனை உருப்படிகள் நம்மகிட்ட பன்றிகள் இருக்கும்? ஒரு 200 இருக்கும். சரிண்ணே. இப்போ இதுகளுக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் பராமரிப்பு அப்படின்னா எப்படிண்ணே பண்ணுறீங்க? பராமரிப்புங்கிறது வந்து செலவுகள் அதிகம் தான். இப்போ காலையிலேருந்து என்ன வேலைண்ணே பார்ப்பீங்க? இதுக்கு காலையில் வந்து இது எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி சின்ன பிள்ளை பராமரிப்பு மாதிரி பண்ணணும். எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி தீவனம் போடுறது எப்படிண்ணே? இது வந்து வெளியிலேருந்து எங்கேயாச்சும் டவுனில் இருந்தால் எடுத்துகிட்டு வரணும். ஹோட்டல் வேஸ்ட்டு வந்து டவுன்லேருந்து நீங்கள் எடுத்து வருவீங்க. சரி. அது போக வேறு எதுவும் புல் அந்த மாதிரி எதுவும் போட்டிருக்கீங்க? நான் காட்டுகளில் நீங்கள் எதுவும் போட்டு போடுறீங்களா? போடலாம். நீங்கள் வந்து ஒன்று ஃபுல்லாமே ஹோட்டல் வேஸ்ட்டில் மட்டுமே பண்ணுறீங்களா இல்லை புல்லும் போடுறீங்களா? இல்லை, புல்லு பெரும்பாலும் போடுறதில்ல. புல்லு பெரும்பாலும் போடுறதில்ல. சரிண்ணே. ஹோட்டல் வேஸ்ட் தட்டுப்பாடு அப்படிங்கும்போது புல்லு போடுறது. ஹோட்டல் வேஸ்ட் தட்டுப்பாடு. ஏன்னா இப்போ வந்து ஹோட்டலுமே நிறையா வந்து பிளாஸ்டிக் கவர் கொண்டு வந்துட்டாங்க. அதனால இலைகள் வந்து நிறையா கிடையாது. அதனால தான் அந்த கேள்வி கேட்குறேன். புல்லு போட்டுக்கிறது. அந்த டயத்தில் வந்து புல் போட்டுக்கிட்டீங்க. சரிண்ணே. புல் வச்சு அதனோட வளர்ச்சி நல்லா இருக்குமா இல்லை ஹோட்டல் வேஸ்ட்டு போட்டால் அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்குமா? ஹோட்டல் வேஸ்ட் போட்டால் தான் அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். போட்டால் அவ்வளோ வளர்ச்சி கம்மியாக. ஒரு தாய் பன்றி வந்து இப்போ எத்தனை மாதம்னே குட்டின்றதுக்கு எத்தனை மாதங்கள் எடுத்துக்கணும்? ஆண் பன்றி வெரைட்டி 3 மாதம் 90 நாளில் வந்து குட்டி ஈன்றோம். சரிண்ணே. ஒரு சராசரியாக ஒரு தாய் பன்றி எத்தனை குட்டிகள்னு ஈனும்? சராசரியாக ஒரு தாய் பண்ணி வந்து ஒரு குட்டி வந்து கரெக்டாக ஒரு 12-15 குட்டி வேணும். அந்த குட்டிகள் பருவத்துக்கு வர்றதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கணும்? பருவத்துக்கு வருது. அதே மாதிரி அந்த குட்டிகள் வந்து மொத்தம் 5 மாதம் ஆகும். 5 மாதத்துக்கு வந்து திரும்ப அந்த குட்டிகள் வந்து பருவத்துக்கு வந்துடும். சரிண்ணே. இப்போ பருவத்து வந்து ஒரு தாய் பன்றி ஃபஸ்ட்டு ஈன ஆரம்பிக்குது. எத்தனை ஈத்துகளுக்கு வந்து அந்த பன்றிகள் நம்ம வந்து வச்சுக்கலாம்? நம்ம வச்சுக்கிறது வந்து குட்டி கொஞ்சம் அதிகமாக இது பண்ணுறது வந்து வச்சுக்கிடுவோம். குட்டி அதிகமாக பண்ணுற வச்சுக்கிடுவோம். அதேமாதிரி குட்டிகள் வந்து குறைய 4 வயசுலேயே 5 வயசுலேயே குறைய ஆரம்பிச்சிடும். குறைய ஆரம்பிச்சுட்டு நம்ம மாற்றிடுது.
சரிண்ணே. இப்போ எத்தனை ஈத்துக்கள் ஈனும் ஒரு தாய் பண்ணுற அதிகபட்சமாக ஈனும் உங்கள்கிட்ட எத்தனை ஈத்துக்கள் கணக்கே ஈனுருக்கு? கிடையாது. கணக்கே கிடையாது, நிறையா ஈத்துக்கள் வந்து ஈனும். இப்போ எத்தனை பன்றிகளுக்கு ஒரு ஆண் பன்றி தேவைப்படும்ண்ணே? அதாவது நான் 5க்கு 1 10க்கு 1 அவ்வளோக்குள்ள 10க்கு 1 வேணும். 10க்கு வந்து ஒரு ஆண் பன்றி வந்து வேணும். சரிண்ணே. இதனுடைய விற்பனை வாய்ப்புகள் இப்போ எப்படி இங்கே தான் எல்லாமே பண்ணுறீங்களா? எல்லாமே எக்ஸ்போர்ட் தான். எக்ஸ்போர்ட் தான். கேரளா தான். மற்ற மாநில எக்ஸ்போர்ட்னா இப்போ எப்படி அவங்க வெறும் குட்டியெல்லாம் வாங்குறாங்களா இல்லை கறி எடைக்கு வாங்குவாங்க? வெயிட் அப்படியே முழுசா. சரிண்ணே. இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு இதுக்கு நிலவரத்துக்கு இதனுடைய வெயிட் 1 கிலோ என்ன ரேட்டுக்குண்ணே போகுது? இது இங்கே வந்து 1 கிலோ வெயிட் வந்து இப்போ கணக்கு 115 120 கிலோ போகுது. 120 கிலோ போகுது. ஒரு பன்றி 1 கிலோ பன்றியோட வெயிட் வந்து 120 ரூபா ரேட்டுக்கு வந்து அவங்க எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு நீங்கள் ராஜபாளையத்துலேருந்து இப்போ நீங்கள் எல்லாமே எட்டு வாரீங்க, இதெல்லாம் போட்டு உங்களுக்கு கட்டுப்படி ஆகாதானே? கட்டுப்படி ஆகிற மாதிரி இல்லை. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, இதில் வந்து அரசுக்கு வந்து கொஞ்சம் இதுக்கு ஒரு உதவி பண்ணால் இதோட நல்லா இருக்கும். கவர்மெண்ட் உதவிகள் கிடைச்சா இன்னும் கொஞ்சம் மானியம் அந்த மாதிரிலாம் கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதோட நல்லா இருக்கும். சரிண்ணே. இப்போ மத்திய சர்க்கார் வந்து சொல்லி அறிவிச்சிருக்கு, கால்நடைக்கு மட்டும் நாங்கள் பராமரிப்புங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் ஒரு கால்நடை தான், இதுக்கு ஒரு பராமரிப்புன்னு லிஸ்ட்டுக்கு போகும்போது இது அப்படிலாம் கிடையாது, இது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதான் கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைச்சா இது வளர்க்கறதுக்கு அடுத்தது உங்களுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். நல்லா இருக்கும். இப்போ 200 பன்றிகள் இடத்துல நீங்கள் கூட 200 பன்றிகள் கூட வச்சு கூட வளர்க்கலாம். அதில் லாபங்கள் நிறையா கிடைக்கும் போதில் நிறையா பேர் அதே தொழிலை வந்து எடுத்து பண்ணுவாங்க. இப்போ கேரளாவில் வந்து இந்த நம்ம பன்றிகள் வந்து சேல்ஸ் ஆகுது. இங்கே லோக்கலில் யாரும் கேட்பாங்களாண்ணே கறிக்கு? பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. லோக்கலில் வந்து பெரும்பாலும் வந்து விரும்ப மாட்டாங்க. ஃபுல்லாமே கேரளாவில் வந்து எக்ஸ்போர்ட் வெளியில தான் போகும். சரிண்ணே. இதுகளுக்கு நோய் அப்படின்னு சொல்லி எதுவும் வருமானே? நோய் வந்து எப்பயாச்சும் ஒரு டைமில் ஒரு தாக்கங்கள் வரலாம். என்ன தாக்கனே வரும் அப்படி வந்து? அதாவது ஒரு காய்ச்சல் மாதிரி வரும். ஆமாம். அப்படி இல்லை அப்படிங்கும் போதெல்லாம் நாங்கள் அதனால தடுப்பூசி அதுக்கு தகுந்த இன்ஜெக்ஷன்லாம் கரெக்ட் முதல்ல பண்ணிக்கிறது. அதனால இப்போ வரைக்கும் எங்களுக்கு எப்பவும் அந்த என்ன மாதிரியான தடுப்பூசிகள் நீங்கள் போடுவீங்க? அதாவது தடுப்பூசிகள் வந்து முதல்ல வந்து ஒரு 2-3 வருஷமாக இருக்குது. அதில் ஏதாச்சும் நாங்கள் முதல்ல வாங்கி கொண்டு வந்து வச்சு போட்டுக்கிறோம். அது எப்படி தடுப்பூசி எல்லாமே இங்கே நம்ம மெடிக்கலில் சாதாரணமாக கிடைக்குமா இல்லை எப்படி? அதுவும் நீங்கள் வெளியே தான் கொண்டு வரணும்? வெளியில தான் அந்த தடுப்பூசியே பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது இதுக்கு தடுப்பூசி போகணும் அப்படின்னா பெங்களூர் தான் கிடைக்கும் அப்படிங்காங்க. பெங்களூரில் எங்கே இருக்குன்னா அதே அரசு கால்நடை துறையில் தான் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு செய்தி. இங்கே இப்போ அளவுக்கு கால்நடையில் வந்து அப்படி தடுப்பூசியெல்லாம் இப்போ அளவுக்கு நாங்கள் வாங்கின மாதிரி இங்கே கிடைக்கல. இங்கே பன்றிகளுக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்கல. நாங்கள் வந்து அப்படியே எதுவும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நாங்கள் வெளியில் அங்கே தான் போய் தான் யாரோ மூலியமாக போய் வாங்கணும். ஒன்றும் இல்லாமல் நம்ம தான் போய் தான் வாங்கணும். இங்கே நம்ம கால்நடை மருத்துவமனையில் இதுக்கான எதுவுமே கிடைக்கிறதில்ல. அதனால கிடைக்கிறதான் சொல்கிறேன். இதை கேள்வி அதான் எங்களை நமக்கு வந்து இதுக்கு வந்து அரசு வந்து இதுக்கு வந்து ஒரு முழு பங்கேற்பு அதை என்ன ஏதுங்கிறது கண்டுக்கிட்டாங்கன்னா அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க, என் மொத்தத்திலே வந்து இந்த வளர்ச்சிகள் வந்து பண்ணுறதுக்கு வந்து அரசுடைய உடனே கொஞ்சம் நல்லா இருந்தால் நம்ம அந்த ஆஸ்பத்திரி கால்நடைக்கு போனால் அதை போய் கேட்டு பேசினாலும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் நாங்கள் போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்களாம் அங்கெல்லாம் வந்து வர முடியாது, நீங்கள் அங்கே தான் கொண்டு வரணும் அப்படிங்காங்க. இதை நாங்கள் கொண்டு போய் அங்கே போய் நாங்கள் எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம். இதை கண்டிப்பாக இப்போ நம்ம ஊரில் கிடைக்கிற ஒரு மருந்து வேறு. ஆமாம், இங்கேருந்து நீங்கள் பெங்களூரில் போய் ஒரு மருந்து நீங்கள் எட்டு வந்து போடணும் அப்படின்றது வந்து அது சிரமம் தானே. அதை போடுறதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு டாக்டர்கள்ட்ட சொன்னாலுமே வர மாட்டாங்க. அதனால் இதை வந்து நாங்களே தான் அதை எப்படி பண்ணணும், இன்ஜெக்ஷன் ஊசி போடுறதுக்கு டாக்டர் வர மாட்டேங்காங்க, நம்ம தான் வந்து அதெல்லாம் போட்டுக்கிற வேண்டியது. ஆமாம், நம்ம தான் எப்படி பண்ணணும் எப்படி போடணும் ட்ரைனிங் மாதிரி நம்ம அப்படியே அதை கற்றுக்கிட்டு. நீங்கள் அந்த மாதிரி ட்ரைனிங் எங்கேயும் போயிருக்கீங்களாண்ணே? ஏற்கே முன்னாடி சொசைட்டி பால் சொசைட்டி அதில் இது பண்ணுறதுனால அதில் போயிருந்தோம். இப்போ வந்து தற்காலிகமாக என்னன்னா இது அனுபவங்கள் தான் அதிகமாக இருக்கும். அனுபவம் வந்து உங்களை ஒரு 8 வருஷம் போது அதுக்கான அனுபவங்கள் வந்து சேர்ந்துருச்சு எல்லாமே. இப்போ புதுசாக நம்ம வந்துட்டு பண்ண வைக்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இது எப்படி வைக்கணும் என்னன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் தாய் பன்றிகள் எல்லாமே எடுத்து கொடுக்கலாமா அப்படின்னு? நம்ம அதை அதுக்குள்ளே இது என்ன நம்மளால் முடியுமோ அதுக்குள்ளே எல்லா உதவியும் செய்யலாம். கண்டிப்பாக நம்ம செட்டு வந்து இது அமைக்கிறதுக்கு இப்போ எவ்வளோ இடம் இருந்தானே நமக்கு எத்தனை பன்றிகள் வளர்க்கலாம்? அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு இப்போ நம்மக்கிட்ட ஒரு 200 வரை இருக்குன்றீங்க. ஒரு 30 சென்ட் ஆச்சும் வேணும். 30 சென்ட் இருந்துச்சுன்னா ஒரு 200 பன்றிகள் வந்து வளர்க்கலாம். சரிண்ணே. இப்போ செட்டு வந்து இதுக்கு எப்படி ஒரு பிரம்மாண்டமாக போடணுமா இல்லை இந்த மாதிரி நீங்கள் கட்டின மாதிரி ஆலோ பிளாக்ல வச்சு கட்டணுமா?
இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக என்னமோ சொன்னாப்புல வெளிநாட்டில் உள்ள வளர்ச்சி மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு வந்து அதான் அரசு வந்து அதை ஊக்கப்படுத்தினால் நம்ம அதை செய்யலாம். செட்டுக்கு ஒரு மானியம் கொடுத்தா நம்ம அதை ஈஸியாக பண்ணலாம். இது அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கூடிய வாய்ப்புலாம் ரொம்ப கம்மி. அதனால இது நம்ம வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக வேண்டி நம்ம இவ்வளவுலாம் கஷ்ட சூழ்நிலைகள்லாம் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இதில் வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து லாக்டவுன், அப்போ ஒரு கஷ்ட சூழ்நிலையாக தான் இருக்குது. நம்ம கிட்ட இருக்க பன்றியில் வந்து நாங்கள் தேக்கமாயிரும், நம்ம சேல்ஸ் பண்ண முடியறது இல்லை, சேல்ஸ் பண்ண முடியாமல் அப்படி நிற்கிது. இப்படிலாம் ஒவ்வொரு சூழ்நிலை ஒவ்வொரு காரணங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயே இருக்கிற விற்பனை வாய்ப்புகள் அதிகமாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் கொஞ்சம் எடுக்கும். இதனுடைய விற்பனை வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்க போய் தான் அப்படி அவங்க பண்ணுறாங்களா இப்படி? ஆமாம், விற்பனை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குங்கிறது மட்டும் இல்லாமல் கேரளாவில் வந்து மழை டயங்கள் சீசன் டயத்தில் அவங்க வந்து வரத்து கம்மியாகிடும். அதே மாதிரி இந்த வட்டத்தில் இந்த லாக்டவுன் போட்டாங்க ஒரு மாதம் லாக்டவுனில் வந்து ஒன்றும் பண்ண முடியும். இது வேற அவங்க வந்து நம்ம மற்ற இடம் பண்ணுறதுக்கும் வந்து இல்லாமல் அப்படியே கம்முன்னு இருக்குது. இப்போ நீங்கள் மாதம் எத்தனை குட்டிகள் இதுலேருந்து நீங்கள் விற்கிறீங்க? அதாவது மாதம் தாய் பன்றிகள் மட்டும் இப்போ நம்மகிட்ட எத்தனை இருக்குது? தாய்ப்பனி மட்டும் நம்மகிட்ட ஒரு 50க்கு மேலே இருக்குது. 50க்கு மேலே இருக்குது. இப்போ 50லேருந்துமே நம்ம எத்தனை குட்டிகள் வந்து நீங்கள் மாதம் சேல்ஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஆவரேஜாக இத்தனை கிலோ நம்ம சேல்ஸ் பண்ணுறோம்னு ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க. குட்டி வந்து முதல்ல ஒரு தாய்ப்பனியை விட்டு வெளியே பிரிக்கிறதுக்கு வந்து 45 நாள். 45 நாள் ஆகும் தாய்ப்பனியை விட்டு வெளியே பிரிக்கிறதுக்கு. ஆமாம், தாய்ப்பனியை விட்டு நம்ம பிரிக்கிறதுக்கு வந்து 45 நாள். 45 நாளையில் வந்து நம்ம அதை வந்து 10 குட்டி நம்ம 12 குட்டி போடுறதுன்னா 12 எடுக்க முடியாது. அதில் ரொம்ப டேமேஜ் எல்லாம் ஆகும். அப்போ அந்த இறப்புகள் இருக்கும், அதில் இறப்புகள். ஆமாம், டேமேஜுகள்லாம் அது போக வந்து கடைசியில் சேர்றது ஒரு 5 சேர்ந்தா தான் அந்த சம்பளம் கொடுக்குறது. மற்ற எல்லாத்துக்குமே ஒரு 5 குட்டியாச்சும் நிரந்தரமாக இருக்கும். ஒரு பன்றிக்கு ஒரு 5 குட்டியாக இருக்கும். நிரந்தரமாக இருந்தால் 50 குட்டிக்கு கணக்கு பண்ணிக்கோங்க எவ்வளோ பண்ணலாம். ஒரு 250 குட்டியில் வந்து மாதம் சேல்ஸ் பண்ணலாம். 250 குட்டியில் வந்து 3 மாதம் 90 நாள் ஆகும். 250 குட்டிகள் நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து 90 நாள் ஆகிடும். அப்படின்னா தான் அதுவும் ஒரு 20 கிலோ வெயிட்டு 15 கிலோ வெயிட்டு இப்படி வந்தால் தான் அதை கொடுக்கறதுக்கும் அவங்க எடுக்கிறதுக்கும் ஒரு நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடினா ரொம்ப பொடித்தரமாக இருக்கும், அங்கே போய் இறப்புகள் அதிகம். இப்போ ஒரு பன்றியில் நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது ஆவரேஜாக 20 கிலோ இருந்தால் போதுமா, இல்லை அதுக்கு மேலே உள்ள பன்றிகளுமே நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம்? இப்போ பன்றிகள் குட்டி போடும்போது வந்து எல்லாமே பெண் பன்றின்றது இல்லை. அது விரும்பி வாரவங்க வந்து ஒன்று எங்களுக்கு 20 கிலோவுக்கு மேலே வேணும்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து ஏன்னா கொஞ்சம் பொடி குட்டியாக வேணும் அப்படிம்பாங்க. அது என்னன்னு கேட்டால் அவங்களுடைய வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எதிர்காலங்கள் எப்படி வாய்ப்பு இருக்குது அதை பார்த்து அவங்க கேட்கும்போது நம்ம அது வந்து வளர்ப்புக்கு வாங்குறவங்க அப்படி வாங்குறாங்க. ஆமாம், இப்போ நம்ம வந்து பன்றிகள் எல்லாமே பெண் பன்றிகளை ஈனும், அது எல்லாமே வந்து ஆண் பன்றிகளை ஈனும். ஆண் பன்றிகளை நீங்கள் மேக்ஸிமம் சேல்ஸ் பண்ண தான் செய்வீங்களா? அப்படி சேல்ஸுக்கு போகும், இப்படி கொஞ்சம் எடுத்து அவங்க வளர்த்து கொடுக்குற மாதிரி அவங்க உங்கள்கிட்ட எடுத்து வளர்த்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அவரேஜாக ஒரு பன்றி இப்போ 100 கிலோ வெயிட் வரும்போது அதை சேல்ஸ் பண்ணுற ஈஸியாக இருக்குமா? ஒரு 15 கிலோ இருக்கும்போது சேல்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்குமா? அதாவது நமக்கு வந்து 100 கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் நமக்கு வந்து கட்டுப்படி ஆகும். 100 கிலோவுக்கு கீழே உள்ள கொடுத்தோம்னா நமக்கு லாஸ். அது நம்ம அவ்வளோ தூரம் இது வந்து வளர்க்குறது வந்து லாஸ். இப்போ 100 கிலோ வெயிட் வர்றதுக்கு எத்தனை மாதங்கள் அந்த பன்றிகள் நம்ம பராமரிக்கிற மாதிரி இருக்கும்? 100 கிலோ வெயிட்டு வர்றதுக்கு வந்து நம்ம பராமரிக்கணும்னா அதுதான் 1 வருஷம். 1 வருஷம் ஆயிரும். அதாவது குட்டியிலேருந்து வளர்ந்து கொண்டு வந்தோம்னா 8 மாதம் 9 மாதம் குறைஞ்சது 9 மாதத்துல 9 மாதத்துக்குள்ள நல்ல மழை அதை தீன் குடித்து நல்லா வளர்த்தால் 8 மாதம் 9 மாதம் அந்த 100 கிலோ வெயிட். இப்போ வெளியிலேருந்து நம்மகிட்டேருந்து 8 போய் வளர்க்குறவங்களா அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க? அவங்க வந்து அதான் பராமரிப்பு நல்லா கவனிச்சா தான் அந்த முதலீடு அவங்க போட்டதை பண்ண முடியும். இல்லைன்னா நிறைய பேர் இதில் போட்டுலாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டு. கவனிப்பு அப்படின்றது வந்து எப்படி? இது இப்போ நம்ம ஆடு மாடுகள் பருத்தி கொட்டை புண்ணாக்கு அதெல்லாம் வைக்கோம்ல? ஆமாம், அந்த மாதிரி மாடுகளுக்கு வைக்கலாமா? அந்த மாதிரி பன்றிகளுக்கு வைக்கலாமா? அந்த மாதிரி பீன் போடலாம். பீன் போடலாம்னா அதெல்லாம் கட்டுப்படியாது. நம்மளுடைய கிலோ ரேட் வந்து 120 அப்படிங்கும் போதுல அதுலேயும் 100 ரூபாய்க்கும் கேட்காங்க. இதெல்லாம் கொடுக்க போகும்போது கட்டுப்படியாது. அந்த மாதிரி இருக்கும்போது கட்டுப்படியாது. தீனெல்லாம் எந்த தீவனமே விலைக்கு வாங்கி கொட்டுற மாதிரி இருந்தால் ஒன்றும் பண்ண கண்டிப்பான முறையில் கட்டுப்படி ஆகாது. நீங்கள் சொல்கிற மாதிரி கிலோ ரேட்டு வந்து இப்போ 300 ரூபாய்க்கு போச்சுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம என்ன வேணால் வாங்கி செய்யலாம். நமக்கு 120 ரூபா அப்படிங்கும் போதில் அந்த பன்றியை வந்து ஒரு 100 கிலோ கொண்டு வரதுக்கு 1 வருஷம் வேறு வளர்க்கணும். அப்படிங்கும் போதில் நம்ம அதுக்கான ரேஜ் இப்போ நீங்கள் வருஷத்துக்கு ஒரு குட்டிகள் கழிப்பீங்களா எப்படிங்க? அதாவது வருஷத்துக்கு ஒரு தரம்
ஏற்றுமதி பண்ணலாம். வருஷத்துக்கு ஒரு ஏற்றுமதி பண்ணுவீங்க. அதே மாதிரி இடையில குட்டிகள் பொடி தரமான குட்டிகள் யாரும் கேட்டாங்கன்னா வளர்ப்புக்கு கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி சில பேர் இப்போ நாங்கள் பண்ண ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல குட்டிகளாக பார்த்து தரமான குட்டிகளாக நம்ம இது பண்ணி கொடுக்கலாம். சரிண்ணே. உங்கள் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். வேறு யாரும் நண்பர்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் நல்ல பன்றிகளாக எடுத்து கொடுங்க. இப்போ ஒரு தாய் பன்றியை வந்து செலக்ட் பண்ணுறது எப்படின்னு, நல்ல இது தாய் பன்றி அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது எப்படி பண்ணுவீங்க? அதில் ஒவ்வொரு வர்க்கங்கள் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது என்ன இனம்ண்ணே? இது வந்து இனங்கிறத வந்து ஒன்று டோராக்கும் இருக்குது, மற்ற பீரியடு இது எதுவும் சொல்லி அது ஒரு இது இருக்குது. நிறைய பீரியடுகள் இருக்குது. நம்மகிட்ட இருக்கிறது டோராக். நம்மகிட்ட இருக்குது டோராக். அதனால இதில் வந்து எல்லாமே ஒயிட் ரகம் அதுலேயே ஒன்று. இந்த டோராக்குன்னு சொல்கிறதுலேயே 2 விதமாக இருக்குது. அதில் நம்ம ஜாதி எது நல்லா இருக்குது, இனப்பெருக்கு அதிகமாக இருக்கும், நம்ம அதுகளை பூராமே வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் கழிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்மகிட்ட அதை யாரும் குட்டிகள் வாங்கி வச்சால் நமக்கு உண்டான அறிவுரைகளுக்கு அந்த கைடன்ஸ் நம்ம கொடுக்கலாம்ல? ஆமாம், அதெல்லாம் இப்படி பண்ணலாம் அப்படின்றது. ஏன்னா தெரியாத நண்பர்கள் ஆரம்பிக்கும் போதில் வந்து அது கொஞ்சம் சிக்கலாக போய் முடிஞ்சிடக்கூடாது. உறுதியாகவே அதனால் கேட்டுக்கிறேன். கேட்டீங்கன்னா பொருளாதாரங்கள் இதுக்கு அதிகம் தேவை. இடமும் தேவை, பொருளாதார வசதியும் கொஞ்சம் வேணும். நீ சொன்ன மாதிரி ஹோட்டல் வேஸ்ட்டு வந்து ரெகுலராக கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா சொந்த இடம் இருந்து அதில் புல் போடணும். நம்ம புல் விலைக்கு என்ன புல் போட்டாலும் அது வந்து அவ்வளவா தீன் வந்து அதுக்கு வந்து நல்ல தீனாக கொடுத்தா தான் அது நல்லா இருக்கும். அந்த தீன் வந்து ஒன்று புல், இந்த அகத்தி, இந்த காய்கறி ஐட்டங்கள் இதெல்லாம் போட்டால் வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும். ஹோட்டல் வேஸ்ட் போடும்போது அதனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவீங்க. வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக. இப்போ 9 மாதம் ஒரு 100 கிலோக்கு வர்றதுக்கு 9 மாதம் ஆகுது. அதுனா 1 வருஷம் ஆகும். அந்த கணக்கு சொல்கிறீங்க. சரிண்ணே. அது மற்றபடி இதனுடைய விற்பனை வாய்ப்பு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளா. நீங்கள் ஃபுல்லாகவே கேரளா தான் பண்ணுறீங்க. இப்போ நம்மகிட்ட இருந்து வேறு யாரும் வளர்ப்புக்கு குட்டிகள்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க? இப்போ நம்ம ஊரை சுற்றி நிறையா இருக்கா? எப்படிங்க தென்காசி மாவட்டத்தில் வந்து எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு வந்து சங்கரங்கூர் பகுதியில் வந்து நாங்கள் அதிகம் பண்ண இருக்கோம். அப்போது எங்களுக்கு சங்கரங்கோயில் பகுதியில் வந்து சுற்றி வேறு எல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அந்த பகுதியில் உள்ளவங்களாம் சில பேர் இது பண்ணிக்கிறாங்க, கடைகள் பூரா எடுத்துக்கிறாங்க. நாங்கள் வந்து வெளியில், அதாவது ராஜபாளையம் இப்படி வெளியில் தான் போய் இது பண்ணுறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேல்ஸு வந்து தூத்துக்குடியில் பொன் பிராய்லர்னு சொல்லி பெரிய தூத்துக்குடியில் பொன் பிராய்லர் பன்றியில் அவங்க வச்சுருக்காங்கன்னா அவங்களோட ட்ரீட்மெண்ட்டே ஒரு வித்தியாசமாக நம்மளே அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் குட்டிகளை வந்து இங்கே வந்து எடுத்து போயிருக்காங்க? ஆமாம், நம்மளே அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படிலாம் ஒரு சூழ்நிலையெல்லாம் நல்லா. அதான் அவர் தான் வந்து டெஸ்ட் பார்த்து எடுத்த மாதிரி தான் எடுப்போம். ஆமாம், குட்டிகள் வந்து இது நல்லா இருக்கும் நல்லா இருக்காது அப்படிங்கிற பார்த்து அதில் உள்ள அனுபவங்களை வச்சு எடுப்பாங்களா இல்லை வேறு மாதிரி எதுவும் டெஸ்ட் பண்ணுவாங்க? அனுபவம் தான், அனுபவத்தில். அதனால் அவர்லாம் வந்த உடனே அப்படியே 200 குட்டிக்கு மேலே நான் மேலே டெலிவரி பண்ணுவேன். சரிண்ணே. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பேட்டி கொடுத்துக்க ரொம்ப நன்றிங்க. தலையத்தில் அதிகபட்சம் 5-7. ஆமாம், அடுத்து போக 2000 15 குட்டி 20 வரைக்கும் போட்டால் அது காப்பாற்ற முடியாது. மீடியம் 15 வரைக்கும் 15 குட்டி போட்டால் காப்பாற்றிடலாம். Thank you.